என்னது வாட்டர் மிலான்ல நேச்சுரல் வயகரா இருக்கா? உண்மையா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிற முன்னாடி இந்த மாதிரியான ஹெல்தி டிப்ஸ் வந்து நம்ம சேனல்ல இப்பவே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நார்மலாவே வாட்டர் மிலான்ல வந்து L-Citrulline ஒரு காம்பவுண்ட் இருக்கு. அந்த காம்பவுண்ட் வந்து நம்ம உடம்புக்குள்ள போன உடனே வந்து நம்ம பாடியை வந்து L-Arginine மாத்திரும். இந்த L-Arginine வந்து நிட்ரிக் ஆசிடை இன்க்ரீஸ் பண்ணி பிளட் வெசல்ஸை வந்து வீரியமாக்கி விட்டுரும். அது வீரியமானனால பிளட் ஃப்ளோ வந்து டாப் கீருக்கு போய் இரெக்ஷன் வர கன்ஃபார்மா ஹெல்ப் பண்ணும். ஆனா இதுல ஒரு ட்விஸ்ட், வயகரா தர எஃபெக்ட் இதுல இருந்து கிடைக்கணும்னா நீங்க கூட நீங்க தர்பீஸ் சாப்பிடணும். பிராக்டிகலி இது ரொம்ப கஷ்டம் தான். ஆனா இந்த தர்பீஸை சாப்பிடுறது மட்டும் விட்டுறாதீங்க. ஏன்னா ஹார்ட் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட் இந்த கலோரி டெபிசிட்லாம் பண்றாங்க இல்லையா, அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல். ஏன்னா லோ கேலரிஸ், ஈஸியா வயிறு ரொம்பிடும். ஆனா இந்த தர்பீஸை விட அதிக பவர்ஃபுல்லா இன்னொரு பழம் இருக்கு. அது உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல அதை கமெண்ட் பண்ணுங்க.